பற்களை அரைத்தல் என்றால் என்ன? புருக்சிசம் என்பது நீங்கள் பற்களை அரைப்பது, கடிப்பது அல்லது கிள்ளுவது போன்ற ஒரு நிலை. உங்களுக்கு புருக்சிசம் இருந்தால் நீங்கள் விழித்திருக்கும் போது அறியாமலே உங்கள் பற்களை இறுக பற்றிக் கொள்ளலாம். அதே புருக்சிசம். அல்லது தூக்கத்தின் போது அவற்றை பிடுங்கலாம் அல்லது அரைக்கலாம். ஸ்லீப் புருக்சிசம். ஸ்லீப் புருக்சிசம் தூக்கம் தொடர்பான இயக்க கோளாறாக கருதப்படுகிறது. தூக்கத்தின் போது பற்களை இறுக அல்லது அரைப்பவர்களுக்கு புரூக்ஸ், குரட்டை மற்றும் சுவாசத்தில் இடைநிறுத்தம் போன்ற பிற தூக்க கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். லேசான புருக்சிசத்திற்கு சிகிச்சை தேவையில்லை. இருப்பினும் சிலருக்கு தாடை கோளாறுகள், தலைவலி, சேதமடைந்த பற்கள் மற்றும் பிற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் அளவுக்கு அடிக்கடி புருக்சிசம் கடுமையாக இருக்கும். உங்களுக்கு ஸ்லீப் புருக்சிசம் இருந்தால் சிக்கல்கள் உருவாகும் வரை அதை பற்றி தெரியாமல் இருக்கலாம். புருக்சிசத்தின் அறிகுறிகளை தெரிந்து கொள்வது மற்றும் வழக்கமான பல் சிகிச்சையை பெறுவது முக்கியம். இந்நோயின் அறிகுறிகள் யாவை? நீங்கள் விழித்திருக்கும் போதோ அல்லது தூங்கும் போதோ பற்கள் அரைக்கும். உங்கள் பற்களை அரைப்பது மற்றும் உங்கள் தாடையை பிடுங்குவது போன்ற பிற அறிகுறிகளும் இதில் அடங்கும். முகம், கழுத்து மற்றும் தோள்பட்டை வலி. வலி மிகுந்த தாடை, இது டெம்போரோமாண்டிபுலர் கோளாறு எனப்படும் நிலைக்கு வழிவகுக்கும். தேய்ந்த அல்லது உடைந்த பற்கள், இது அதிகரித்த உணர்திறன் மற்றும் பற்கள் மற்றும் நிரப்பு இழப்புகளை ஏற்படுத்தும். தலைவலி, காதுவலி, தூக்கத்தில் தொந்தரவு. மருத்துவரை எப்போது அணுக வேண்டும்? மேலே பட்டியலிடப்பட்டுள்ள அறிகுறிகள் ஏதேனும் இருந்தால் அல்லது உங்கள் பற்கள் அல்லது தாடையை பற்றி வேறு கவலைகள் இருந்தால் உங்கள் பல் மருத்துவரை அணுகவும். உங்கள் பிள்ளை பற்களை அரைப்பதை நீங்கள் கவனித்தால் அல்லது புருக்சிசத்தின் பிற அறிகுறிகள் இருந்தால் உங்கள் பிள்ளையின் அடுத்த பல் மருத்துவ சந்திப்பில் அதை குறிப்பிடவும். இந்நோயின் சிகிச்சை முறைகள் யாவை? இந்நோய்க்கு எப்போதும் சிகிச்சை தேவையில்லை. பல் மருத்துவரிடம் இருந்து சிகிச்சைகள். ஒரு பல் மருத்துவர் வாய் பாதுகாப்பு அல்லது வாய் பிளவை பரிந்துரைக்கலாம். இவை இரவில் அணிந்து உங்கள் பற்கள் சேதமடையாமல் பாதுகாக்கின்றன. உங்கள் மேல் அல்லது கீழ் பற்களுக்கு மேல் துல்லியமாக பொருந்துமாறு பல் மருத்துவரால் அவற்றை உருவாக்க முடியும். பொது மருத்துவரிடமிருந்து சிகிச்சைகள். ஒரு பொது மருத்துவர் மன அழுத்தத்தை குறைப்பதற்கான சிகிச்சைகளை பரிந்துரைக்கலாம். நீங்கள் புகைப்பிடிப்பதை விட்டுவிட விரும்பினால் அல்லது போதைப் பொருளுக்கு அடிமையாதல் அல்லது மதுவை குறைப்பது பற்றி உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டால் அவர்களால் உதவ முடியும்.